மாதாஜி லைவ் ஆயிடுத்து மாதாஜி. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ரேவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லலிதா மாதாஜி தேங்க்யூ வெரி மச் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் லெஃப்ட் ஆயிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம ஆரம்பிக்கலாமா? எல்லாருக்கும் இஸ்கான் மேங்களூருக்குள்ள இது மூலமா எல்லாரையும் வருக வருகன்னு எல்லாரும் வரவேற்கிறேன். நம்ம வந்து பிரபுபாதாவோட அருளாலையும் நம்ம நாமினேஷன் எல்லா சிக்ஷா குருவாலையும் நம்ம வந்து இந்த லெவல் 2 எல்லாரையும் அவளோட பணிவான ஆசீர்வாதத்துடன் வணக்கங்களோடய இந்த கிளாஸுக்கு எல்லாரையும் வருக வருக என்றாலையும் கூப்பிடுறேன். மாதாஜி பதம் 13ல இருந்து நம்ம எடுக்கணும் மாதாஜி. 16 மாதாஜி. இல்ல 13ல இருந்து நினைக்கிறேன். 16. ஓகே ஃபைன். ஓகே 16 ஓகே 16 தான் மாதாஜி. ஓகே 14. பிரணதி பாடலாமா? யாரா பிரணதி பண்றோம். பண்ணு சொல்லு. பிரணதி பாடட்டுமா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா. அக்கா ஈவினிங் மேலதான் வருவாங்க, மதியானம் வர மாட்டாங்க. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி என்ன சொன்னேன்? ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानानन्दशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तथाति स्वम्पादिति पदान्तिकं वन्देऽहं श्रीगुरुः श्री युधपदकमलं श्रीगुरुं वैष्णवांच श्रीरूपचक्रजातं सह गणरघुनाथं विदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादां स गणललित श्रीविशाखं विदाम च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेक्षा गोपिका कान्त राधा कान्ता नमस्तुते सप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेमा प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरव विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नम पंकजनाभाय नम पंकजमालिदे नम पंकजनेत्राय नमस्ते पंकजे क्रिये कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नामसे सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादिशधारिणे जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ओम तत्सत हरे कृष्णा. இப்போ நம்ம அன்னைக்கு நம்ம வந்து போன கிளாஸ்ல பதம் 15ல இருந்து சொன்னோம். இப்ப 16வது இருந்து இப்ப ஆரம்பிக்க போறோம். யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? படிங்க மாதாஜி. அருணா மாதாஜி வாசி கொடுங்க. என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16 கர்மண சுக்ருதஸ்யாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமசு பலம். புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை,
அவை சத்வ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஜோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ நம்ம மாதாஜி. வந்து இதுல என்ன பண்றோம்னா, நம்ம எதெல்லாம் புண்ணிய செயல்கள் நம்ம எல்லாம் பண்ணுவோம், அதெல்லாம் தூய்மையானவை. அதே மாதிரி அது வந்து தூய்மை எதுல இருக்கு? சத்துவ குணத்துல தான் இருக்கு. ஆனா எதுல ரஜகுணத்துல நம்ம எல்லா செயல்கள் என்னெல்லாம் பண்றோமோ அது வந்து துக்கமோ, நம்மளுக்கு வந்து தமோ குணத்துல என்னெல்லாம் பண்றோமோ அதெல்லாம் செயல்கள் எல்லாம் முட்டாள்தனமா தான் இந்த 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 நம்மளுக்கு இந்த இது நம்மளுக்கு சொல்லுகிறது. அப்புறம் திரும்பி அந்த இதுல வந்து என்ன யாருன்னா என்னன்னா இந்த சத்துவகுணத்துல யாருக்கெல்லாம் புண்ணிய செயல்களை எல்லாரும் தூய்மையான மனசோட அவள் எத்தி இருக்கா. அதனால அவளுக்கு வந்து அவ வந்து மாயையில இருந்து விடுபட்டு இருக்கிறா. அவ வந்து ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கா. ஆனா யார் ரஜகுணத்துல இருக்காளோ அவெல்லாம் இனிமே துன்பமே இருப்பா. துன்பம்னா என்ன? அவளுக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பாக்சனே இருக்காது. ஒரு என்னைக்குமே ஓடிண்டே இருப்பா. ஒரு லைஃப்ல ஒரு ஸ்டேபிலிட்டி அவளுக்கு கிடையாது. ஒரு மனசுல சந்தோஷம் கிடையாது, தூய்மை கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அவ வந்து என்னைக்குமே வெறி பிடிச்ச மாதிரி எப்படி வேலை பண்ணி என்ன பண்ணி எப்படி இருந்தா நம்ம அதை எப்படி சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி பௌதிகத்துல அவள்லாம் இருப்பா. அவ அதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். தோல்வி ஏற்கதான் ஜாஸ்தி சான்சஸ் இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலயும் நம்ம நினைச்ச மாதிரி கிடைக்கும்னு கிடையவே கிடையாது. அதுல நம்மளுக்கு தோல்வியும் வரலாம், கிடைக்கும் தோல்வி வரலாம். ஆனா வந்து ஏமாற்றம் ஜாஸ்தி இதுல கம்பேரிட்டிவ்லி இதுல சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு என்னாச்சுன்னா, ஒரு சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் வந்து பெரிய கட்டடம் கட்டணும் வான கிட்ட கட்டணும்னா அவன் வந்து கட்ட யாரா விரும்பத்தான் அது வந்து கட்டத்துக்கு முன்னாடி நிறைய அவனுக்கு துன்பம் இது பண்ணிக்கணும். எப்படி பணம் அந்த கட்டடத்துக்கு அதை எவ்வளவு செலவழிக்கும், அந்த செலவத்தை நம்ம எப்படி அந்த செலவு பண்றதுல எப்படி நம்ம பணத்தை எப்படி இது பண்ணுவோம், அதால எதுக்கு எவ்வளவு சிரமம் பண்ணணும். அப்புறம் அவளோட யாரெல்லாம் கட்டப்படுறாளோ அவளோட மனிதர்கள், அதனால உடலும் அது ரொம்ப பாதிக்கப்படும். பிளஸ் அதுக்கு வந்து அதுல துயரம் தான் ஜாஸ்தி. அது வந்து இவாள என்னன்னா ரஜகுணத்துல இருக்கா, மயக்கத்தின் கீழே தான் இதுல எல்லாம் இருக்காவா. அப்புறம் வந்து அவ அதான் பகவத்கீதை கூறியிருது, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட வீடு இருக்கு என்று ஒரு ஒரு பெயருக்கு அளவான அந்த ஒரு மகிழ்ச்சிக்காக. ஆனா அது வந்து அது உண்மையான மகிழ்ச்சியா கிடையவே கிடையாது. அவ என்னைக்குமே என்ன இருந்தாலும் இதான இன்னொன்னு பண்ணலாம், இன்னொன்னு அண்ணா பண்ணலாம், அடுத்து யோசிச்சுட்டு இருப்பாளே தவிர ஒரு மன சமாதானம், மன நிம்மதி, ஒரு மன திருப்தி ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி தமோ குணத்துல இருக்கிறவா வந்து அவளுக்கு அறிவே கிடையாது. அவ வந்து செயல்கள் எல்லாம் எப்போதுமே துக்கமா தான் இருக்கும். அப்புறம் அதுல வந்து அவ மிருக வாழ்க்கையை தான் அவள்லாம் லீடு பண்றா. வந்து என்னைக்குமே மிருக வாழ்க்கை சந்தோஷமானதா என்னைக்குமே இல்லவே கிடையாது. எப்போது துன்பமானது அவ வந்து மயக்கத்திலேயே இருப்பா, அந்த மாயையிலேயே இருப்பா. அது வந்து அவளுக்கு அது புரிய மாட்டேங்கிறது, அது துன்பங்கிறது. அந்த வந்து எப்போ அந்த பாவமா எல்லா மிருகங்கள்லாம் கொல்லுறது. அதுக்கப்புறம் அதுல எவ்வளவு அது அப்புறம் திருப்பி அந்த எதிர்காலத்துல அவ எப்படி பருப்பா, அவளும் மிருகங்களா தானே இருப்பா. நீ நீ கர்மா என்ன வேணா செய்யறியோ அதே மாதிரி நீங்க வந்து அடுத்தது நீங்க தானே அது நீங்க எடுத்து நீங்க தானே அதெல்லாம் சஃபர் பண்ண போறீங்க. அதுதானே இயற்கை சட்டமே தான். அது வந்து ஆனா ஒவ்வொரு பாருங்க, சப்போஸ் ஒரு மனிதன் ஒருத்தர் வந்து கொல்றான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து தூக்கிலிடுறது போடுறான். அதுதான் தேசத்தோட சட்டமும். அதே தான் யாரெல்லாம் இந்த ஃபுல் வேர்ல்டு வந்து பரமபுருஷர் கட்டுப்பாடு தான் இருக்கு. அந்த அறியாமையா அவளுக்கு தெரியறதே இல்ல. வந்து ஒவ்வொரு உயிர் வாழும் எப்படி முழுமுதற் கடவுளே மைந்தனே தான் அவரு. ஒரு சிறு எறும்பு கூட கொன்னா கூட அவர் வந்து பொறுத்துக்கொள்ள மாட்டேங்கிறார் பகவானே ஒருத்தருக்கு. அதனால அதுக்கு நம்ம நிச்சயமா விலை கொடுத்துதான் செய்யணும். அதனால இந்த நாக்கின் ஒரு சுவைக்க நம்ம இதெல்லாம் இந்த மிருகங்கள் அதெல்லாம் ஷார்ட்டா வச்சுக்கோங்க. அத வந்து எவ்வளவு கீழ்த்தன்மையான அறியாமை ஆகும். அது வந்து அது வந்து என்னைக்குன்னா இறைவன் வந்து நிறைய நம்மளுக்கு அருமையான பொருட்கள் எல்லாம் கொடுத்திருக்கான். ஆனா மிருகங்களை கொல்வதற்கு வந்து இப்படி வந்து பண்ணவே கூடாது. ரொம்ப பெரிய தப்பு. வந்து அவ வந்து அதுக்கு அந்த மனுஷன் வந்து ஒரு மாமிச மனசுல உணவுல ஈடுபட்டு அவன் அறியாமலேயே இருக்கான். அவன் வந்து அதனால அவன் அறியாமல் இருக்கிறதுனால என்ன பண்றான், இருண்ட தேசத்துக்கு போறான், பிரகாசத்துக்கே வரதில்ல அவன்.
ரெண்டு இருக்குல்ல, நம்மளுக்கு நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கால பகவத்கீதா. சன் ரேஸ்னா எப்படி ரிஃப்ளெக்ஷன் எப்படி கொடுக்கறது, பிரைட்டா இருக்கும், நம்ம பண்ற சாரியில அது மாதிரி நீங்க வந்து இருண்ட இது பிரதேசத்துக்கு வந்தானே எப்படி எதிர்காலம் எல்லாமே இருட்டாதான் இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அதே மாதிரி பசுவை கொல்றது அது ரொம்ப கொடூரமானது. அது வந்து நம்மளுக்கு வந்து பால் கொடுக்கறது பசு. அது வந்து எல்லா இன்பத்துக்கும் நம்மளுக்கு கொடுக்கறது. அதனால வந்து பசுவை வதை வந்து ரொம்ப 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 கீழ்த்தரமான அறியாமையோட நம்ம இருக்கு. அதுதான் இந்த வேத இதுலயும் இதெல்லாம் சொல்லியிருக்கா. அந்த யாரு பசுவை கொல்ல விரும்பினால் அது ரொம்ப ரொம்ப கொடூரமான அருமையாகும். இது வந்து அதனால நம்ம வந்து பசுக்களும் பிராமணருக்கும் அவளோட நலனை விரும்பி வந்து நம்ம வந்து எல்லாமே நல்லதா மனசு சமையாத எல்லாமே நல்லதே நினைக்கணும். அதுதான் வந்து பசுக்களும் எல்லாரும் பாதுகாப்பா இல்லைன்னா அவளுக்கு வந்து துக்கம் தான் இன்னைக்கும் உண்டு. அவ வந்து என்னைக்குமே எதிர்காலத்துல என்னைக்குமே நல்லதே அவளுக்கு ஆகாது. அடுத்த ஜென்மத்திலயும் அவ வந்து அதேதான் அவ சஃபர் பண்ணுவார். அதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த அடுத்த ஸ்லைட் யார் படிக்கிறாள்? டிவோட்டிஸ். கலாவதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। तत्वा संजायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमाद मोहौ तमसो भवतो अज्ञानं एव च। சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோ குணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. மேலும் தமோ குணத்திலிருந்தோ முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தியாகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. என்ன சொல்லிருக்குன்னா சத்துவகுணத்திலிருந்து ஒரு உண்மையான ஞானம் நம்மளுக்கு வருகின்றது. அதே மாதிரி ரஜகுணத்துல என்ன வருது? பேராசை தான் வருது. அதுக்கப்புறம் தமோ குணத்துல என்னது? ஒரு முட்டாள்தனமால பைத்தியக்காரத்தனமாம மயக்கம் தான் வருகிறது, வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ இந்த காலத்து நாகரிகள் இல்லைன்னா உயிர்வாழிகள் எல்லாம் மிக ரொம்ப சாதகமற்றமாக இருப்பதால் ஒரு கிருஷ்ண உணர்வு வந்து ஒரு கிருஷ்ண உணர்வு மூலமாக சமுதாயத்துக்கு நம்ம வந்து சத்துவகுணத்தை தான் வளர்த்து கொள்ள முடியும். அதனால வந்து அந்த சத்துவகுணம் எப்படி வளர்கிறதோ அது வந்து அந்த விஷயங்களுக்கெல்லாம் மக்களுக்கு இருக்கிறது. அது வந்து தமோ குணத்துல யார் இருக்காளோ வந்து இன்னொரு மிருகங்கள் மாதிரி தான் அவளும். அவ வந்து எதையுமே அவளுக்கு ஒண்ணுமே காணவே முடியாது. ஒரு உதாரணமா என்ன சொல்லணும்னா, ஒரு மிருகத்தை கொல்றதுனால அந்த அதே மிருகம் மாதிரி மறுபிறவிலையும் நம்மளும் அந்த கொல்லப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதான் தமோ குணத்துல இருக்கவா. அது வந்து அதுக்கு மக்களுக்கு அது புரிய மாட்டேங்கிறது. உண்மையான ஞானம் வந்து உண்மையான ஞானத்தை பற்றி எல்லாரும் கல்விய மக்களிடத்தை இருக்கிறது இல்ல. அதனாலதான் அவ பொறுப்பே இல்லாம அவள்லாம் இருக்கா. அந்த பொறுப்பற்ற தன்மையை நிற்கிறதுக்கு என்ன பண்ணும்? ஒரு பொதுமக்கள் மத்தியும் ஒரு சத்துவ குணத்தை எப்படி வளர்க்கணும், அதோட எப்படி அது கல்வி ரொம்ப அவசியம். ஒவ்வொரு சத்துவ குணத்தில் உண்மையான கல்வி அவள் கேட்கும் பொழுது பூர்ண ஞானம் வருது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவளோட அறிவு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அப்புறம் வந்து அவ வந்து இன்னொரு மகிழ்ச்சி மக்கள் எல்லாம் கூட மகிழ்ச்சியாக இருப்பா. அது வந்து ஒரு மக்கள் தொகையில ஒரு குறிப்பிட்ட வந்து கிருஷ்ண உணவை ஒருத்தர் வளர்ந்து கொண்டா கூட அந்த சத்துவகுணத்தில் போனா கூட எல்லாமே உலகம் எல்லாமே அமைதியில இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்க வந்து ரஜகுணத்திலயும் தமோ குணத்தில எல்லாம் இருந்தா அர்ப்பணித்து வச்சுக்கோங்க. அதுல வந்து அமைதியோ வளமோ எங்கேயுமே இருக்காது. ரஜகுணத்தில எல்லாம் வந்து ரொம்ப பேராசை, புலனின்பத்திற்காக பின்னால் அவ ஓடிண்டே இருப்பா. அதே மாதிரி பலனுகர்ச்சிக்கு தேவையான எல்லா வசதிகளும் அவளுக்கு என்ன வேணுமோ, எவ்வளவு பணம் இருந்தா கூட ஒரு மகிழ்ச்சியோ மன நிம்மதியோ இல்லவே கிடையாது. அதனால அவர் யாராலுமே காண முடியாத சாத்தியமும் கிடையாது. ஆனா அந்த ரஜகுணத்துல ஒருத்தர் இருக்கும் வந்து மகிழ்ச்சி வேணும்னா அவன் அந்த பணம் அவனுக்கு வந்து ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. எப்போ அவ கிருஷ்ணா உணர்வு பயிற்சி செய்து அவர் எப்ப சத்துவகுணத்தில் வராளோ, எப்படி தன்னை உயர்த்தி கொள்கிறாளோ, எப்ப ஈடுபட்டு கொள்கிறாளோ அப்பதான் அவளோட லைஃப்ல மகிழ்ச்சியே வரும். அவரோட தொழிலும் சரி வேலையும் சரி வந்து தன்னோட எவ்வளவு கஷ்டமா இருந்தா கூட அதுல இருந்து அவ வந்து எப்படி வெளியில வரணும், எப்படி திட்டங்கள் எல்லாம் வழிமுறை கண்டுபிடிக்கணும், அதே மாதிரி எப்படி அவ வந்து பணத்தை எப்படி கரெக்டா இது பண்ணணும் அதெல்லாம் யோசிச்சுட்டு அது பண்ணல வச்சுக்கோங்க. எப்ப அவள் தோன்றுதோ நம்ம பணத்தை தான் சேகரிக்கணும், அதெல்லாம் துன்பமானதுதான். அதே மாதிரி அப்படியே தமோ குணத்துல வந்து
பைத்தியமாக ஆயிடுறா எல்லாரும். அது வந்து எல்லா சூழ்நிலைகளும் அவ வந்து வருத்தமா தான் இருக்கா. அப்புறம் பொருட்களை அடைக்கலையும் கன்றா. அதுக்கப்புறம் அறியாமலேயே போதும் இருக்கா. அவளோட எதிர்காலம் ஃபுல்லா இருட்டா தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ऊत्वं गच्छन्ति सत्त्वस्य मध्य तिष्ठन्ति रजय ஜகத்குணவிருத்தஸ்தா அதோ கச்சந்தி தாமசா. சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூ உலகில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்க தமோகுணத்தில் இருப்பவர்கள் நகரலோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சத்தியகுணத்துல இருக்கிறவா படிப்படியா உயர் லோகங்களுக்கு அவ மேல் நோக்கி சென்றுகினார். அதே மாதிரி ரஜகுணத்துல இருக்கிறவா வந்து பூவுலகில தான் போதும். ஆனா வந்து தரக்கமான தமகுணத்தில் இருப்பவர்கள் எப்போதும் நரக லோகங்களுக்கு தான் அவ வந்து கீழ் நோக்கி தான் சென்றுட்டே இருப்பா. அது வந்து ஒரு இதுல என்ன ஸ்லோகத்தை என்ன சொல்றோம், முக்குணங்களை பத்தி அதோட விளைவுகள் என்ன, அது வாட்டி கிளியரா எல்லாத்தையும் சொல்லியிருக்கா. அவ வந்து என்ன ஆகுதுன்னா சொர்க்கலோகங்கள்ல இருக்கிறவ உயர்நிலை கிரக அமைப்பு உண்டு. அதுல வந்து எல்லாருமே அங்க இருக்கிறவாள்லாம் உயர்வாக இருக்கிறவா தான். அதுல வந்து சத்துவகுணத்தில் வந்து அவளுக்கு நிறைய பல வேறு கிரகங்களுக்கும் உயிர் வாழில போகலாம். ஆனா அந்த மாதிரி மிகுந்த உலகம் சத்தியலோகம் அல்லது பிரம்மலோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்திலிருந்து மிக முக்கியத்துவமான யாரு, பிரம்மதேவர் தான் இருக்கிறார் இல்லையா. இந்த பிரம்மலோகத்தில அற்புதமான வாழ்க்கை நம்மளால கடற்கடைக்கே இல்லாத முடியாத ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி வாழ்வின் வந்து ஒவ்வொரு நிலையிலும் இருக்கிறவா சத்துவகுணத்துல இருக்கா. அது வந்து நம்ம சத்துவகுணம் இருக்கா நம்ம வாழ்விற்கு மேல மேல சொல்ல போக முடியும். அதே மாதிரி ரஜகுணத்துல இருக்கிறவான்னு எல்லாமே கலப்படம் தான். ஆனா சத்துவகுணத்துக்கும் தமகுணத்துக்கும் இடையில் உள்ள இந்த குணத்தில் இருப்பவன் எப்போதுமே அந்த குணத்தில் தூய்மையாகவே இருக்கவே மாட்டான். அப்படியே அவன் ரஜகுணத்தில் இருந்தா கூட அவன் வந்து ஒரு மன்னனாகவோ இல்லாட்டா பெரிய செல்வந்தனாக கூட இருப்பான். ஆனா அதுல பியூரிட்டி இருக்காது. அது வந்து கல்படம் இருக்கும். என்ன காரணம் என்னன்னா அவன் வந்து கீழ் நோக்கியும் சொல்ல முடியும், மேல் நோக்கியும் சொல்ல முடியும். அவன் வந்து ஒரே ஸ்டேபிளாவே இருக்க மாட்டான். அதுக்குதான் கலந்த பட்ட குணமா இருப்பான்னு அதான் சொல்லி இருக்குது. வந்து இயந்திரங்கள் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா இயந்திரம் இருக்கு வச்சுக்கோங்க. அதுல வந்து உயிரோகங்கள் எல்லாம் வலுக்கட்டமாகிய சாத்தியமாகுவான் கிடையவே கிடையாது. அதே மாதிரி ரஜகுணத்துல இருப்போம் வந்து மறுபிறப்பில் நிச்சயமா அவளுக்கு பிறப்பு உண்டு. ஆனா வந்து இருக்கிறவே லோயஸ்ட் குணம் இது தம குணம். அது வந்து எப்போதுமே வெறுக்கத்தக்காதவாதான் இங்க வந்து சொல்லி இருக்குதுன்னா தமகுணத்தை வளர்ப்பின விளைவுகள் என்னன்னா அது ரொம்ப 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 டேஞ்சரஸ். வந்து இருக்கிறதுக்குள்ள இயற்கை இதுலயே மிக தாழ்ந்த குணம் எதுன்னா இதுதான். வந்து மனிதன் வர்க்கத்துக்குள்ள பறவைகள், விலங்குகள், ஊர்வனம், மரங்கள் எல்லாமே லட்ச உயிர்கள் இருக்குன்னு. ஆனா தமகுணத்தின் விதத்திற்கு இந்த மாதிரி மோசம் நிலைகளுக்கு மக்களை கொண்டப்படுகின்றனர். அதுதான் தமஸ். இங்க வந்து ரொம்ப ரொம்ப அது முக்கியமானது. உயர் குணங்களை ஏற்றும் பெறாம தொடர்ந்து தமோ குணத்திலயும் கூட இருக்கா இந்த சொல்ல முடியும். ஆனா அது வந்து அவளுடைய எதிர்காலம் ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் சாப்டர்ல சொன்ன மாதிரி ஃபுல்லா இருள் அடைந்துதான் இருக்கும். அதனால ரஜகுணத்திலே சமகுணத்திலே இருக்கிற மக்கள்கள் வந்து ஒரு சத்துவகுணத்துக்கு எப்படி இருக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது வந்து அந்த வழிமுறைவே வந்து கிருஷ்ணா உணர்வு, அதுதான் கிருஷ்ணா உணர்வு என்று சொல்லப்படுகிறது. ஆனா இந்த யாரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாளோ வந்து இந்த நபர்கள்லாம் இந்த கீழோட குணத்திலேருந்து மேல எப்படி சத்துவ குணத்துக்கு வரணும்னு அவெல்லாம் யோஜனை பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. நாண்யம் குணோபிய கர்த்தரம் யதா துஷ்ட அனுபக்ஷ்யதி குணோபியச்ச பரம் வேத்தி மத்திய பாவம் சோ திகசக்தி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும் பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எல்லா செயல்களும் இயற்கை குணங்களை தவிர வேறு யாருமே இல்லை. அந்த பரமபுருஷருக்கு இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதை நம்ம வந்து முறையாக யாரு காண்கிக்கிறானோ அவன் தான் ஆன்மீக இயற்கையை அடைய முடியும்.
அது வந்து இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, முறையான ஆத்மாக்களிலிருந்து எப்படி புரிஞ்சுக்கிறது, ஜட இயற்கை குணங்களுடைய எப்படி கடக்க முடியும். உண்மையான ஆன்மீக குரு யாரு நம்மளுக்கு? கிருஷ்ணரே. அந்த ஆன்மீக ஞானத்தை யார் உபதேசிக்கிறா அர்ஜுனனுக்கு? பகவான் கிருஷ்ணர். அதே மாதிரிதான் இந்த குணங்களும் செயல்களையும் பற்றி இந்த விஞ்ஞானத்துல முழுமையாக யாரெல்லாம் கிருஷ்ணர் உணர்வுல இருக்காளோ ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொருத்தரையும் அவாட்டு நம்ம ரொம்ப கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. அதுல வந்து அது நம்ம கத்துக்கல வச்சுக்கோங்க, நம்ம வாழ்வை நெறி என்ன இருக்கும் அதுல இருந்து நம்ம வந்து தவறி விடுவோம். அதே மாதிரி ஆன்மீக குரு ஒரு அறிவுரைகள் இருக்கிறதுனால ஒரு உயிர் வாழி வந்து தன்னோட ஆன்மீக நிலை எப்படி ஜட உணர்கள் புலன்களோடு எப்படி சிறைப்பட்டு இருக்கு, அதே மாதிரி ஜட இயற்கை எல்லாம் நம்ம எப்படி வாங்கியிருக்கோம், எவ்வாறு அது நம்மளுக்கு அது புரிஞ்சுண்டு அந்த குணத்திலிருந்து பிடியிலிருந்து அவ வந்து உதவியற்றவனாக அவன் இருக்கிறான். ஆனா அவளோட உண்மை நிலையை நம்ம பார்க்கும்போது ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கையை பெறுகிறது. திவ்யமான இதுக்கும் நம்மளால அடைய முடியும். அதனால உண்மையில என்னன்னா எல்லா செயல்கள் வந்து கர்த்தா வந்து உயிர் வாழ்வு இல்ல, ஜட இருக்கிற சில சிறப்பட்ட குணத்தினால் இருக்கிற அந்த குறிப்பிட்ட உடல் அவர் இருக்கிறதால் அந்த தகுந்தபடி அவளால் செய்ய முடியும் என்று இதை சொல்லி இருக்கிறது. அதனால ஆன்மீக அதிகாரி உதவி இல்லாம நம்ம வந்து இந்த இருக்கிற நிலையை ஒருவனால புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால ஆன்மீக குரு ரொம்ப அவசியமான நம்மளோட லைஃப்ல அவசியமானது. ஒரு ஆன்மீக குரு அங்கத்தினாலதான் நம்ம உணவின் நிலையை நம்மளால காண முடியும். அது வந்து புரிஞ்சு கொண்டு இந்த முழுமையான கிருஷ்ண உணர்வு பாதையில நிலைநிற்க முடியும். ஆனா கிருஷ்ண உணர்வு இருக்கிறவா ஜட இயற்கை குணங்களிலிருந்து மயத்திலிருந்து அவ கட்டுப்படவே மாட்டேங்கிறான். அதனால கிருஷ்ணரோட யாரு சரண் அடைகிறாளோ, ஜட இயற்கை செயல்களிலிருந்து யார் விடுபடுகிறாளோ, அது ஏற்கனவே நம்ம இதுல வந்து 7ஆம் அத்தியாயத்துல இதுல பார்த்திருக்கோம். அது வந்து இந்த திரைப்படுத்தவனுக்கு இந்த ஜட இயற்கையின் ஆதிக்கம் எப்படி படிப்படியாக எப்படி வருது நமக்கு தெரியும். அதே மாதாஜி 20 போடணும். மாதாஜி 20 போடுங்க. சைனி 20 மாதாஜி. போடணும் மாதாஜி. மாதாஜி 14.20 19க்கு அப்புறம் 20. ரேவதி மாதாஜி நீங்க வாசிச்சு கொடுங்க. ஸ்லோகம் வாசிக்க முடியலன்னா பொருள் கூட மட்டும் வாசிங்க. படிக்கிறேன். அர்ஜுன கைலிங்க ஸ்ரீ குணானேதான் அதிதோ பவதி பிரபோ கிம் ஆசர கதம் சைதாம் ஸ்ரீன் குணான் அதிவர்த்ததி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறீங்களா? 21 தானே? 20 जन्म मृत्यु च जातु विमुक्ते अमृतम अश्नुते. மாதாஜி சாரி மாதாஜி, இங்க ஸ்டூடெண்ட் இதுலயும் படிக்கிறவங்கலயும் ஒருத்தவங்க உங்க நேம் உள்ளவங்க இருக்காங்க மாதாஜி, அவங்கள சொன்ன மாதாஜி. சாரி மாதாஜி. ஆமா மாதாஜி, சாரி மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி. படிங்க மாதாஜி, வாசிங்க மாதாஜி. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்ந்து இந்த உயர்வு பெற முயலும் பொழுது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த உடலை வந்து ஜடலுடைய தொடர்பையும் வந்து இந்த 3 குணத்திலிருந்து உயர்வை பெற முடியும். அதே மாதிரி உயர்வை நம்ம இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை எல்லாத்துல இருந்து நம்ம விடுதலையும் பெற முடியும். அந்த அமிர்தத்தை நம்ம வந்து நன்னாவே சுமக்க முடியும். இந்த உடல் இருக்கிறதே வந்து முழுமையாக நம்ம கிருஷ்ண உடலுடன் இருக்க முடியும். அதே மாதிரி இந்த ஸ்லோகத்துல இது சொல்லப்படுகிறது. அதுல என்னன்னா வந்து இந்த ஆன்மீக வந்து ஞானத்துல வந்து எப்படி ஜட இயற்கையின் ஆதிக்கலிருந்து எப்படி விடுபடணும், அதே மாதிரி ஆன்மீக விழுந்தத்தை ஆனந்தத்தை அவன் எப்படி அனுபவிக்க முடியும், இதெல்லாம் இந்த உடல் நம்ம இந்த உடல் போன அப்புறம் அந்த எப்படி அவன் ஆன்மீக உலகத்தை செல்வது நிச்சயம் இருந்தா கூட அந்த உடலில் இருக்கிற ஆன்மீக மகிழ்ச்சியை அனுபவிக்க வேணும். அதே மாதிரி இன்னொரு மாதிரி சொன்னா கூட யாரு கிருஷ்ண உணர்வில் இருக்காளோ பக்தி தொண்டு அப்புறம்
பக்தத்தின் முக்தி இதுல இருக்காளோ அவ வந்து என்னைக்குமே அவளோடது என்னைக்குமே ஃபர்தரா ஃபியூச்சர் எல்லாம் நல்லதாகும். பிறப்பு இறப்புல இருந்து எல்லாம் வெளியில வருவா. அதே மாதிரிதான் 18 அத்தியாயத்துல சொல்லியிருக்கு. வந்து எப்படி ஜட இயற்கை வாழ்க்கையில இருந்து யார் வெளியில வரானோ அவன் வந்து நிச்சயமா பக்தி தோன்றதுக்கு தான் அவன் போய் சேரும், ரீச் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் வர்ஸ். இதை படிச்சுட்டு ஸ்லோகம் அது வந்து பர்பட் மட்டும் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கைலிங்கை ஸ்ரீன் குணான் ஏதான் அதீதோ பவதி பிரபோ கிம் ஆச்சார கதம் சைதாம்ஸ் ஸ்ரீன் குணான் அதிவர்த்ததே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவன் அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கேக்குறான், என் பெருமானே, இந்த 3 குணங்களிலிருந்து கடைவதற்கு அறிவதற்கு அறிகுறிகள் எதுன்னு கேட்கிறான். அவளோட நடத்தைகள் எதுன்னு கேட்கிறான். அதே மாதிரி இயற்கை குணங்கள் இருந்து அவன் எப்படி உயர் பெறுவாங்கிறது எப்படி எவ்வாறு என்று கேட்கிறான். இந்த ஸ்லோகத்தில் வந்து ரொம்ப அர்ஜுனன் கேட்கறதெல்லாம் நிச்சயமா பொருந்துருது. இது வந்து இயற்கை குணங்களை வந்து யாரு கடந்து விட்ட ஒருத்தன் வந்து ஒரு தன்மைகளை அவன் எல்லாருக்குமே என்ன தன்மைகளும் அறிய விரும்புகிறான். அதே மாதிரி திவ்யமான நபரின் அறிகுறிகளை பத்தி அவன் முதல்ல கேட்கிறான். ஜட இயற்கை வந்து குணங்களோட ஆதிக்கத்தை ஒருவேளை ஏற்கனவே கடந்து விட்டார் என்று எப்படி புரிந்து கொள்ள முடியும்? 2வது கொஸ்டின் என்ன, அவன் எப்படி இருக்கான், எப்படி வாழ்கிறான், அதே மாதிரி அவனோட செயல்கள் என்ன, அதே மாதிரி அவன் ஒழுங்கானவா ஒழுங்கற்றியா, அதே மாதிரி அடுத்ததாக திவ்யமான இயற்கையை நான் வந்து அடைவதற்காக வழிமுறை அர்ஜுனன் அதை பத்தி எல்லாம் கேட்கிறான். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போதுமே யாரு தெய்வக நிலகத்துல நேரடியாக வழிமுறையாக ஒருத்தருக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அவளுக்கு அது அதனால அவ வந்து நல்ல டிவோட்டிஸ் அசோசியேஷன் சாது சங்கத்தையும் போயிட்டு அவளோட நிறைய இதெல்லாம் கேட்டு பகவத்கீதா எல்லாம் கேட்டு எப்படி நம்ம வந்து கிருஷ்ணா ஸ்வீட்டை எப்படி சரண்டர் ஆனோ அதே மாதிரி அதெல்லாம் யோசிக்கணும். அதுதான் அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நம்ம வந்து இந்த 3 குணத்துலயும் எப்படி விடுபட்டு எப்படி நம்ம சுத்த சத்துவ குணம் போகணும்னு அதே நம்ம ஒரே ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும். அடுத்தது மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச பிரகாசம் பிரவருத்தம் ச மோகம் ஏவ ச பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரப்ருத்வானி ந நிவிர்த்தானி காங்க்ஷதி உதாசீனவத் ஆசீனோ குணைஹை யோன விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவம் யோ வதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுகஸ்வஸ்த சமலோஷ்டாஸ்ம காஞ்சனாக துல்ய பிரியா பிரியோ தீரக துல்ய நிந்தாத்மசம் சுதிஹி மனோபமானயோஸ்துல்யஸ்ஹ துல்யஹ துல்யோ மித்ராரி பக்ஷயோஹ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத ச உச்யதே. புருஷோத்திரமான முழுமுதற் கலவர் கூடினார். பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம் பற்றுதல் மயக்கம் ஆகியவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும் இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சலனமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றனர் என்பதை அறிபவனும் தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும் மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும் பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும் திடமானவனும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும் நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும் எல்லா பலன் நோக்கு செயல்களையும் துறந்தவனுமாக மனிதன் இயற்கை குணங்களாக கடந்தவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இது என்ன சொல்லியிருக்காங்க, முழுமுதற் கடவுள் வந்து
பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றியிருக்கும் பொழுது அவரை வெறுக்காதவன், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவன், இயற்கை குணங்களை விளைவுகளுக்கு மத்திய ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்ற என்பதை அறிபவனும், தன்னிலை நிலை பெற்ற இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுவனும், மண்ணியும் கல்லியும் பொன்னியும் காண்பவதும், பிரியமற்றவரும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையானவன், திடமானதும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனி எதையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பல நோக்கு செயல்களின் சிறந்தவனாக மனிதன் இயற்கை குணம் கடந்ததாக இருப்பார். அதான் இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து எப்படி நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒண்ணுத்தையுமே சமமா எல்லாம் நினைக்கணும். சுகதுக்கம் அதே மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க வரிசையா. வெறுப்பு விருப்பு, அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரகாசத்தை வந்து எப்படி சமநிலையில ரொம்ப சந்தோஷமா அந்த சமநிலையில, அப்புறம் இதெல்லாம் இருக்கும்போது ஒரு எப்படி மயக்கலாம் இருந்தா ஒரு மாதிரி வெறுக்கத்தக்காதாரு வெறுப்பு விருப்பு எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வந்து இன்பம் துக்கம், அதுக்கப்புறம் நம்ம வந்து மண்ணும் கல்லையும் பொன்னையுமே எல்லாம் சமமாக கருதுவோம். மாதிரி யாரு பிரிமானவ இருக்காளோ பிரிமானவற்றவர்களும் இருக்காளோ எல்லாம் சமநிலையோட இது பண்ணணும். அது மாதிரி புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் எல்லாமே சமமாக யார் நினைக்கிறானோ, அப்புறம் நண்பனையும் எதிரியும் சமமாக நடத்தணும். எல்லாரையும் ஒத்துருமே பாதபாவம் பார்க்க கூடாது. எல்லா பல நோக்கு செயல்கள் யார் தொடர்கின்றானோ அவன் வந்து அவன் வந்து மனிதன் வந்து இயற்கை குணங்களிலிருந்து அதுல இருந்து கடந்து வந்துடுறான் என்று சொல்லுகிறார். அது வந்து இப்போ அர்ஜுனன் வந்து 3 வேறுபட்டு விளக்கி சொன்னா இல்லையா, அது வந்து அவருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பகவான் நம்மளுக்கு ஒண்ணு ஒண்ணா எல்லாருக்கும் அதுக்கு ஆன்சர் சொல்றேன். அது வந்து யார் இந்த தெய்வீகத்தை யாரை நிலைப்படுத்தி இருக்கிறாளோ, யாரோடையும் பொறாமை கொள்வதாக இருக்காளோ, யாருக்காக இயங்கவில்லையோ, அது வந்து முதல்ல கிருஷ்ணர் அவரை பத்தி சொல்றார். இந்த ஜட உலகிய உயிர்வாழி வந்து இந்த பௌத்திகள் இருக்கும் போது ஜட இருக்கிற 3 முக்குணங்களில என்னைக்குமே ஏதாவது அமுட்டுன்றாவா. அது என்னைக்குமே நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த மாதிரி குணத்தை இருந்தா எந்த மாதிரி நம்மளுக்கு ஆகும், எந்த மாதிரி குணம் இருந்தா நம்மளுக்கு வந்து சமநோக்கு பிரியனாகும், எந்த மாதிரி நோக்கத்தான் நம்ம பொறாமை இல்லாம இருப்போம், எந்த மாதிரி இருந்தா விருப்பத்திப்பு இல்லாம அதுக்கு எல்லாம் ஒரு ஈக்குவலா நம்ம வச்சுக்கணும், ப்ரொபோர்ஷனா. அதுதான் முக்கியம் நம்ம லைஃப்ல. அதனால வந்து வந்து என்னைக்குமே எப்போ வந்து ஜடவெளியில எல்லாம் வெளியே இல்லாத மட்டும் இல்ல நடுநிலையாகவே இருக்கணும். வந்து அது எப்படின்னா அதுல பக்தி தொண்டில் ஈடுபட்டா வச்சுக்கோங்க, இந்த ஜடலுடன் வந்து தானாவே அது மறைஞ்சு போயிடும். அதனால ஒவ்வொரு ஜட ஒளியிலும் வந்து உணர்வு இருக்கும் பொழுது அவன் வந்து ஒரு புலநுகர்க்காக எல்லாமே ஆனா அவன் வந்து யாரு கிருஷ்ணனோட இருக்காளோ அவள்லாம் யோசிக்கவே மாட்டான். எப்போதுமே பக்தி பாவமே ஒண்ணுமே பல நோக்க செயல்களை பண்ணாம எப்போதும் பக்தி மார்க்கத்தை நம்ம எப்படி பண்ணா என்ன பண்ணா இது வரும் அந்த சுமநோக்கு நிலையே வச்சுட்டு எல்லாத்துக்குமே ஜாஸ்தி ஆசைப்படாம ஏதோ பகவான் கொடுத்திருக்க அதோட திருப்தியோட இருக்கிறவாடுதான் என்னைக்குமே நம்மளுக்கு இது உண்டு. அதுதான் அது மாதிரி ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரெண்டாவது வீணா சொல்லியிருக்கா, தெய்வீகர் யாரு நிலை பெற்று இருக்கிறாளோ அவ வந்து யாரு பௌதிகளை நிலை பெற்றவன் அவளுக்கு யாருக்கு உடலுக்கு கொண்டு கொடுத்து, அதே மாதிரி மானவமாத்தர் யார பாதிக்கப்படுகிறாளோ, யாரு தெய்வீகத்தில் நிலை பெற்றவனோ அல்லது பொய்யானமான எல்லாரும் அவமானம் அவளுக்கு ஒண்ணுமே பாதிக்கவே படாது. யாரு கிருஷ்ணனுடைய யாரு கடமை ஆற்றுகிறாரோ, அப்புறம் யாரு மற்றவளை மதிக்கிறார்களோ, அவன் மதிக்கிறாளோ அவமதிக்கிறாளோ என்பது யாரு பொருட்படுத்தாம இருக்காளோ, யாரு கிருஷ்ண உணர்விலிருந்து ஒரு கடமைக்கு சாதகமாக பொருட்களை மட்டும்தான் ஏற்பானே தவிர அவன் வந்து கல்லோ பொண்ணோ எந்த ஜட பொருளும் அவனுக்கு எதுவுமே அவசியமே கிடையாது. கிருஷ்ண உணர்வு வந்து யார் செயலடிக்கிறாளோ அவளுக்கு வந்து ஒவ்வொரு உதவி செய்தும் ஒவ்வொருவும் அவ தம்மோட பிரியமான நண்பராக தான் கருதுவாவா. அது மாதிரி இப்ப ஒரு பெயர் இல்லாம கூட எதிரியாகவா நினைக்கவே மாட்டாவா, யாருமே வெறுக்கவே மாட்டா. அதே மாதிரி யார் நடுநிலையில இருக்காளோ அவ எல்லாரையுமே சமமாகவே கருதுவார். அதே மாதிரிதான். அதே மாதிரி ஜடவாழ்வில நான் என்ன செய்யணும், எது நம்மளுக்கு எது நல்லது, எது இது, அதே மாதிரி அவ வந்து நன்றாக அவளுக்கு புரிஞ்சு கொள்ற சுபாவம். அதே மாதிரி சமூக அரசியல் விஷயங்களும் அவ வந்து அவளுக்கு ஒண்ணுமே பாதிக்கவே பட மாட்டா. ஏன்னா வந்து அதெல்லாம் தற்காலிகள் இருக்கு, அவளுக்கு எல்லாமே இந்த தொல்லைகள் எல்லாம் தற்காலிகள் தான் அவளுக்கு நல்லாவே புரியும். ஆனா வந்து நம்மளோட சொந்த நன்மைக்காக அவ எந்தமே முயற்சி செய்ய மாட்டா.
கிருஷ்ணருக்காக யார் முயற்சி பண்றாளோ அவ யார் சுயநோக்கத்திற்கும் முயலவே மாட்டா. அதே மாதிரி அவ நடத்தினாலையும் ஒரு தெய்வீக உண்மையான நிலையை அவ பெறுவார் நிச்சயமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. मांसयोव्य पिसारेण भक्ति योगेन सेवते सगुणान् मदीत्येतान् பிரம்ம போயாய கல்பதே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதில் நம்மளுக்கு போன சாப்டர் எது கிடைச்சது? 2 கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டார் நம்மளுக்கு கிருஷ்ணா மூலமா. நம்மளுக்கு என்னெல்லாம் எப்படி இருக்கணும், எப்படி சமநோக்க பாவம் எப்படி வச்சுக்கணும். இப்ப வந்து 3வது அவர் கேட்டார்ல அர்ஜுனன், அதுக்கு அவர் இந்த வாட்டி இந்த சாப்டர் அவருக்கு அதுக்கு வந்து நம்மளுக்கு பதில் அளிக்கிறார். இதுல யார் வந்து தெய்வீக நிலையில என்னெல்லாம் அடைவதற்காக வழி என்ன என்று அர்ஜுனன் வந்து 3வது கேட்கிறான் இல்லையா. இதுவே ஸ்லோகத்துக்கே விடையாகும். வந்து ஜட உலகம் என்றது இயற்கை குணத்துல மயக்கத்தில் தான் எல்லாரும் இருக்கா. அந்த ஆனா இயற்கை குணங்களில் வாழால ஒண்ணுமே செய்திகளா பாதிக்கவே பட மாட்டேங்கிறா. அந்த செயல்களை அவருக்கு வந்து உணர்வு வைக்கிறதுக்காக கிருஷ்ணரோட செய்யறதுக்கெல்லாம் அவர் தன்னோட உணர்வை நம்ம வந்து திசை திருப்ப வேண்டும் என்னைக்குமே. அதே மாதிரி கிருஷ்ணரோட வந்து செயல்கள் எல்லாம் பக்தி யோகம், அதாவது எப்பொழுதுமே கிருஷ்ணருக்காக செயல்படணும் நம்ம, அதுதான் முக்கியம். அதே மாதிரி இந்த கிருஷ்ணர் மட்டும் இல்லாம ராமர் நாராயணர் எல்லாரையுமே சுய விவரிகளும் உள்ளடக்கம் ஆவா. அதே மாதிரி இந்த விரிவுகள் வந்து எண்ணற்ற இருக்கு. ஆனா கிருஷ்ணருக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தொண்டில் அல்லது நம்ம வந்து சுயவிரிவின் தொண்டில் யார் ஈடுபட்டு இருக்காளோ அவள வந்து தெய்வீகத்துக்கு நிச்சயமாக நிலை பெறுவ அவ வருவா நிச்சயமா. கிருஷ்ணர் வந்து எல்லா ரூபமும் ரொம்ப ரொம்ப திவ்யமானவர் அவர் என்பது நம்ம நிச்சயமா மனசுல வச்சு கொள்ள வேண்டும். ஆனா அது வந்து எல்லாருக்குமே சர்வசக்திகளையும் எல்லா அறிந்தவர்களாக எல்லா திவ்யமான உள்ள குணங்கத்தில் அவ இருக்கிறா. ஆனா கிருஷ்ணரோட யாரு தொண்டில் வந்து அவரது சூரிய நினைவுகள் தொண்டில் தவறாது யார் தவறாது உதிரும் தன்னை ஈடுபடுத்தினால் அந்த இந்த ஜட இயற்கையில எல்லாம் குணங்களிலெல்லாம் வெற்றி கொள்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால அவ என்ன பண்ணனா எப்படி வந்து இதுல எழுதாலும் நம்ம தடுக்க முடியும். இந்த 7வது அத்தியாயத்தில் ஏற்கனவே நம்மளுக்கு சொல்லியிருக்காளா இல்லையா, யாரு கிருஷ்ணர் சரண்டர் ஆனாலோ உடனே அவள்லாம் ஜட இயற்கை குணங்களிலிருந்து தாக்கமே இல்லாம அவ நிச்சயமா வெற்றி பெறுவா. அதே மாதிரி இருக்கிறவா பக்தி தொண்டு இருந்தானா கிருஷ்ணனோட சமநிலையை தான் அவ அடைக்கிறது என்று நிச்சயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। प्रतिष्ठातम् अमूर्धस्य यस्य शाश्वतस्य धर्मस्य சுகுஷைகாந்திகஸ்ய மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமான அரு பிரம்மனின் ஆதாரம் நானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. இந்த இதுல என்ன சொல்லியிருக்கான்னா நம்ம வந்து யாரும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுதான். அது டெஃபினட்டா வந்து இதுதான். ஆனா இன்பத்தை வந்து அது அவர் என்ன சொல்றேன்னா அந்த திவ்யமான அர்வ பிரம்மன் கூட நானே தான். அது மாதிரி மானமின்மை அழிவின்மை நித்தியம் இன்பம் எல்லாமே யாரோட சுரூபம்? பிரம்மனோட சுரூபம். அது வந்து வந்து ஃபர்ஸ்ட் நிலை என்னன்னா நம்ம பிரம்மன், 2வது நிலை நம்ம வந்து பரமாத்மா, இறுதி நிலை என்ன பரமபுருஷர் பகவான். இந்த பரமாத்மாவும் அருள் பிரம்மமும் பரமபுருஷர் பகவான் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கான். அது இந்த பரமபுருஷர் வந்து என்னைக்கு தாழ்ந்த சக்தியின் என்று ஏற்கனவே 7வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம் இதுல. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஜட இயற்கை வந்து கட்டுழும் போது ஜீவாத்மா வந்து ஆன்மீக ஞானத்தை வந்து யார் வளர்க்கிறாளோ அவ வந்து இந்த ஜட வாழ்விலிருந்து தன்னையும் உயர்த்தி படிப்படியாக எப்படி பரம்பொருளை பிரம்மன நிலையை அடையணும் என்று, எப்படி பிரம்ம உணர்வு நிலையை அடையணும், அதே மாதிரி ஆன்மீக தொண்டர்கள் எப்படி முக்தி அடைய முதற்படியாக பிரம்மன் உணர்வை அடைவோம், அதே மாதிரி எல்லாம் உயிர் பெற்றுவாங்கள. அதனால பிரம்ம உணர்வுல வந்து உண்மையான பக்குவ நிலையில அவ அடைவ மாட்டேங்கிறா. அவ தொடர்ந்து அவ வந்து பிரம்ம நிலையே இருந்து படிப்படியாக பரமாத்மா உணர்வையும் பரமபுருஷர் பகவானையும் பற்றி முழு உணர்வில் அவளை அடைய முடியும். ஆனா அந்த வந்து உதாரணங்கள் இந்த வேத இலக்கியத்தோட சொல்லியிருக்கு. ஒரு பரம்பொருளை பற்றி ஒரு
கிரமத்தில் இருக்கிறது 4 குமாரர்கள். அது அவர் படிப்படியாக பக்தி தொண்டில் தடர்த்து உயர்ந்தனார். ஆனா அந்த அர்வ பிரம்மை கர்த்தனை தாண்டி தன்னை உயர்ந்து கொள்ள இயலாதவன் வீழ்ச்சி அடைகிறான். அதுல ஃபுல்லாவே எல்லாம் டேஞ்சர் தான் இருக்கு. அதனால நம்ம நம்மளுக்கு அறிவின்றி இருந்தா கூட அவரோட புத்தி முழுமையும் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு கிடைக்க முடியாது. இது நம்ம ஸ்ரீமத் பாகவத்திலும் சொல்லியிருக்கு. அதனால நம்ம என்னைக்குமே பக்தி தொண்டில் ஈடுபடாட்டால் எல்லாம் வீழ்ச்சி அடைப்பு வாய்ப்பும் உண்டு. இதுவும் வேத இதுலயே நம்மளுக்கு எல்லாம் சொல்லியிருக்கு. அதனால ஒரு நம்ம என்ன பண்ணணும்னா இதனால நம்ம இயற்கையாலேயே நம்ம எப்படி எப்படி பகவான் பக்தி தொண்டில் எப்படி ஈடுபட்டு எப்படி திவ்யமான தளத்தில் யாரு இருக்கிறானோ அவன் ஜடங்களிலிருந்து சட்டவிதமான எல்லாம் நீக்கப்பட்டு அவன் நல்ல வழியிலையும் பண்ணி ஸ்வரணம் கீர்த்தனம் ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் இந்த இதுல வழிமுறையிலேயே பக்தர்களோட சங்கத்தையும் எப்படி பயிற்சி செய்ய முடியும். இந்த சங்கத்தினால் நம்மளுக்கு ஆன்மீக குருவில் படிப்படியாக அவரோட ஆன்மீக குருவோட நம்ம பர்ஜானோம்னா எப்படி ஆதிக்கம் செலுத்த முடியுமோ அதே மாதிரி ஜட உலகில எல்லாம் விட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் நிச்சயமா அவனுக்கு கிடைக்கும். இந்த அத்தியாயத்துல நம்மளுக்கு 22 ஸ்லோகத்திலிருந்து ஸ்லோகம் வரை இதுதான் சொல்லியிருக்கு. இறைவனுக்கு எப்படின்னா பக்தி தொண்டு செய்வது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனா அது இறைவனுடைய கைங்கரத்தில் தான் ஈடுபடணும். அதுக்கப்புறம் அந்த பகவானுக்கு எப்படி நம்ம விக்கிரத்திற்கு படைக்கப்பட்ட பிரசாதத்திற்கு நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி இறைவனின் தாமரை திருடுகளில் எப்படி சமர்க்கப்பட்ட மலர்களாக நம்ம நுகரணும். அதே மாதிரி பகவானோட நம்மளோட தெய்வீக லீலைகள் நடத்த எவ்வளவு அற்புதங்களை காண முடியுமோ அந்த இடத்துக்குலாம் போகணும். ஃபார் எக்ஸாம்பிள் பிருந்தாவன், மதுரா, அதே மாதிரி மதுரா, அது மாதிரி இந்த மாதிரி மதுரா, பிருந்தாவன், அதுக்கப்புறம் இந்த இடத்துக்குலாம் நம்ம பிரயாணம் செய்யணும். அதே மாதிரி அந்த மாதிரி நம்ம அது மாதிரி நிறைய அதே மாதிரி நம்ம நல்ல மூக்குல நல்ல பகவானோட எல்லாம் நல்ல ஸ்மெல் நம்மளுக்கு வரணும். அதே மாதிரி நம்ம அன்பு பரிமாற்றம் எப்படி அதுக்கு நம்ம அன்பு பரிமாற்றம் ஒருத்தர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தெய்வீகமான சப்தமான ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே எப்போதும் அந்த மந்திரத்தை எப்பவுமே உச்சரிக்கணும். அதே மாதிரி அந்த இறைவனும் அந்த பக்தர்களும் இருக்கிற தோன்றிய நாள்கள்ல தான் மறைந்த நாள்களிலும் நம்ம விதைகளும் இருக்கணும். அதே மாதிரி அவ யாரெல்லாம் அந்த வழிமுறையை பெற்றுகிறாளோ அவ எல்லா ஜட செயலிருந்து முற்றிலும் விடுபடுகிறான். இதுதான் பிரம்ம ஜோதி, இதுதான் பிரம்ம உணர்வு. அதே மாதிரி பல்வேறு நன்மைகளும் நம்மள யார் நிலைநிறுத்துகிறாளோ அவ அந்த பரமபுருஷர் பகவானோட குணத்தின் அடிப்படையில் சமமானமாகவே ஆகிவிடுகிறான். இது ஸ்ரீமதி பகவத்கீதையின் ஜட இயற்கையின் முக்குணங்களை பத்தி நம்ம 14 அத்தியாயங்கிறது பக்தி வேதாந்த பொருள்களை இத்தோட நம்ம நிறைவுபடுத்துகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14வது சாப்டர் முடிஞ்சிருச்சு. 15 போட்டுறவா மாதாஜி? 15 நாளையில தானே இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிடலாமா? 15 8 நிமிஷம் யூஸ் பண்ணலாமா? சொல்லுங்க மாதாஜி. சரி மாதாஜி. 15 டயர்டா இல்லைன்னா சொல்லட்டுமா? 8 நிமிஷம் 15 இது கொஞ்சம் 15 ஸ்லோ போலாம். சரி மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இந்த சாப்டர் என்ன புரிஞ்சுதா உங்களுக்கு எல்லாம் டிவோட்டீஸ்? புரியுது மாதாஜி. எப்படி நம்ம எந்த குணத்துல இருக்கணும், எந்த குணத்தை வந்தா என்ன, இதுல என்னெல்லாம் இது நம்மளுக்கு எல்லா அறிகுறிகள் சொல்லியிருக்கா. உணவுல இருந்து சாப்பாடுல இருந்து நம்ம ஸ்மரணம் கீர்த்தனம் ஸ்ரவணம் எப்படி பண்ணி ஆனா எப்படி நம்ம நல்லது. அதுக்கப்புறம் எப்படி கோவிலுக்கு போனா நம்ம நல்லது. அந்த திவ்ய தேசங்கள் இது மாதிரி நிறைய இந்த மாதிரி மதுரா, பிருந்தாவன் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தா எவ்வளவு நல்ல ஹோலி பிளேசஸ் போனா எவ்வளவு நல்லது, பில்கிரிம் பண்ணா எவ்வளவு நல்லது. அதே மாதிரி நம்ம எப்படி உணவு சாப்பிடணும், எப்படி இருக்கணும், நம்ம எப்படி சுபாவப்பட்டு இருக்கணும் எல்லாம் நல்லா கிளியரா சொல்லியிருக்கா.
எல்லாரும் நீங்க இதே மாதிரி குணத்தோட எப்படி சுத்த சொத்த குணத்துக்கு வரணும்னு ஒரே முன்னோக்கம் வச்சுக்கோங்க. ஒருத்தருமே குணத்துக்கிட்ட எட்டியே பார்க்காம நம்ம என்ன தப்பு பண்ணினோம், யார்கிட்ட இது எப்படி நம்ம இது பண்ணணும், அவளை நெக்லெக்ட் பண்ணிடுங்க. நம்மளோட பேச்சு அவளுக்கு பிடிக்கல வச்சுக்கோங்க. நான் டிவோட்டிஸ்க்கு அவள் சொல்லி பார்க்கணும். அப்படி இல்லை நம்ம பட்டு அங்கிருந்து அந்த சங்கத்திலேயே இருக்கக்கூடாது. அந்த சங்கத்துல அன்னிலேருந்து விட்டுட்டு நம்ம எங்க நம்மளுக்கு எந்த சங்கத்துல நம்மளுக்கு வந்து எப்படி நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதோ, செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் எதுல கிடைக்கிறதோ, நம்ம கேட்டா நம்மளுக்கு எது நல்லதோ அதே மாதிரி யோசிச்சுண்டு அதே மாதிரி நம்ம குடும்பத்தையும் எவ்வளவு சொல்ல முடியுமோ, ப்ரீச் பண்ண முடியுமோ, பாகவதம் பக்தம் எல்லாம் அதே மாதிரி பண்ணுங்க மாதாஜி. இப்ப நம்ம வந்து அத்தியாயம் 15 வரும். அது அத்தியாயத்தோட அந்த 15 பேர் என்ன? புருஷோத்தம யோகா. இதுதான் இதோட டைட்டில், இதோட அத்தியாயம் 15. நம்ம வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் யாரா படிக்கிறா ஸ்லைடு? படிக்கிறா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 15 புருஷோத்தம யோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வமூலம் அதர்ஷாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சந்தாம் சீயஸ்ய பர்ணானி யஸ்தம் வேதவேதவித். புருஷோத்தமனான முழுமுதல் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. புருஷோத்தமர்கோ என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளும் வேத பதங்களையும் இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களே அறிந்தவன். வந்து என்ன சொல்றா? மேல் நோக்கி வேர்கள் கீழ் நோக்கி இலைகள் எல்லாமே வேத பதங்களை பத்தி தான், இலைகளாக கொண்டுதான் ஒரு ஆலமரம் உள்ளது என்று சொல்லுகிறது. அந்த மரத்தை யார் அறிந்தவனாக இருக்கானோ வேதங்களை நிச்சயமா அவனுக்கு தெரியும். அதனால வந்து இங்க வந்து இதெல்லாம் வந்து அரச மரத்துக்கு பற்றி கம்பேர் பண்ணியிருக்கா. நம்ம எந்த பலநோக்கு செயல்களும் ஈடுபட்டு இருக்கிறோமோ அதே வந்து அரச மரத்துல எப்படிவே அதுக்கு முடிவே கிடையாது. அது பாட்டு ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளை, இன்னொரு கிளையில இன்னொரு கிளை, அது பாட்டு போயிட்டே இருக்கும். அது மாதிரிதான் இந்த ஜட உலகமும் எப்படிதான் இதே மாதிரிதான். அதே மாதிரி இந்த மரத்தின் வந்து யாரு பற்று கொண்டுள்ளா இருக்காளோ அவ யாரு முக்தி பெற அவ வாய்ப்பே கிடையவே கிடையாது. அந்த பிரான்சஸ் மேல மாதிரி அவளோட ஆசையம் போயிட்டே இருக்கும். அவளோட அது மாதிரி அதே மாதிரி பௌதிக உலகத்திலேருந்து அவ வெளியிலே வர முடியாது. அப்புறம் ஒருத்தர் வந்து நிச்சயமா யார் உயர்ந்துகிறாளோ அவளுக்கு வந்து வேத மந்திரங்கள் இந்த மாதிரி இந்த இலைகள் எல்லாம் மாதிரி சொல்லியிருக்கு. அது மாதிரி அதே மாதிரி யாருக்கெல்லாம் அந்த வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்குன்னா மிகையுலர்ந்த கிரகமான பிரம்மா வச்சுக்க இருக்கிறவன் தான் அது தொடங்குறது. அதே மாதிரி அந்த வந்து மாயையில யாரு இருக்காளோ அவ வந்து ஒரு அழிவுமற்ற மரத்தை ஒரு யாரு கம்பேரிசன் எடுத்து அவ புரிந்து கொண்டா வச்சுக்கோ, அதுல நிச்சயமா அவளால வெளியில வர முடியும். இந்த பதத்துல என்ன அவசியம்னா நம்ம எப்படி வழிமுறைகளை நம்ம புரிந்து கொள்ளணும், எப்படி அந்த முந்தைய அத்தியாயங்கள் எப்படி பௌதிக பந்தத்துல இருந்து எப்படி வெளிப்படணும், அதே மாதிரி நிறைய வழிமுறைகள் நம்மளுக்கு சொன்னார் பகவான். அதே மாதிரி பரம வருஷனோட பக்தி தொண்டே ரொம்ப எந்த சிறந்த வழி எது? பகவானோட பக்தி தொண்டுதான். அதே மாதிரி நம்ம 13வது அத்தியாயத்தை வரை நாம எல்லாத்தையும் பார்த்தோம். அதே மாதிரி பக்தி தொண்டில் வந்து ஒரு கொள்கை என்னன்னா, இந்த ஜட செயல்கள் எல்லாம் எப்படி பற்றில்லாம இருப்பாளோ அது வந்து யாரெல்லாம் இறைவனோட தெய்வீக தொண்டில் பற்றுதல் மாறி கொள்ளதாக மாறி ஆகும். இந்த ஜடவல்களிலிருந்து பற்றுதலை என்ன வழிமுறை என்னன்னா இந்த அத்தியாயத்துல நம்ம முதலேருந்து இதை நம்ம சொல்றோம், நம்ம விவரிக்கிறோம் இதை பத்தி. அதே மாதிரி இந்த ஜட வழிகள் வேறானது வந்து மேல் நோக்கியாதான் போகும். அந்த வேர் வந்து மொத்த ஜட வஸ்துகளிலிருந்து, அதாவது பிரபஞ்சத்தின் என்னெல்லாம் பிரபஞ்சம் மிக உயர்ந்த கிரகங்கள்லாம் இருக்கோ அதே மாதிரி அந்த பொருள் எங்க இருக்கோ அந்த மாதிரி பிரபஞ்சம் ஊழாவே விரிவடைஞ்சுட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த விரிவடையும் கிளைகள் இருக்கு பாருங்க, அது வந்து நிறைய கிரக அமைப்புகளை எல்லாம் சொல்லுகிறது. அதே மாதிரி இந்த பழங்கள் இருக்கு பாருங்க, அந்த உயிர்வாழிகளாக எப்படி செயற்களால அறம் பொருள் இன்பம் வீடு ஆகியவற்றை குறிக்கின்றன. எப்படி இந்த பிரான்ச் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கோ அதே மாதிரி நம்ம வந்து அறிவு பொருள் இன்பம் வீடு, நம்ம வீடுல எப்படி இன்ட்ரெஸ்டடா இருக்கும், எப்படி இந்த கலை இது மாதிரி நம்ம அப்படி பற்றுதல் நம்மளோட வந்து தொடர்ந்தே போயிட்டே இருக்கு. அது நம்பர் ஆஃப் பிரான்சஸ் அது மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி கிளைகள் வந்து கீழும்
மேலுமாக இருக்கிறது. அதனால அது வந்து அதே மாதிரி நம்ம வந்து அதே மாதிரி நம்மளோட அனுபவம் வந்து நமக்கு இந்த உலகத்துல இல்லவே கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி 3 இருக்கு. ஒரு மரத்தினை வந்து நீர்த்தேக்கத்தில் இருக்க நம்ம காண முடியும். ஆனா அந்த கரையிலிருந்த அந்த மரங்கள் வந்து எப்படி நம்ம கிளைகள் வந்து வேறு மேலேயும் நீரிலும் பிரதிபலிக்கிற மாதிரி நம்மால காண முடிகிறது. அதே மாதிரி இந்த ஜட உலகம் எப்படின்னா, இந்த மரம் வந்து ஆன்மீக உலகம். ஆனா அந்த உண்மையான மரத்தின் வந்து ரிஃப்ளெக்ஷன் தான் அந்த மரத்தில் நம்ம பிம்பம் பார்த்து வச்சுக்குவோம். நீர்ல இருக்கிற மாதிரி நம்ம தோணும். அதே மாதிரி இந்த ஆன்மீக உலகத்துல வந்து எல்லாரும் இந்த பிம்பத்துல ஆசையிலால எல்லாரும் இருக்கா. அதே மாதிரி இந்த பிம்பமானது இந்த ஜட ஒளியில வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறதுக்கு அதேதான் காரணம். இந்த ஆசையே தான் ஜட வழிக்கிட்ட இருந்து யாருக்கு வெளியில விரும்ப இருக்கானோ அவன் வந்து இந்த மரத்தை வந்து தெள்ள தெளிவா புரிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா இந்த வந்து மரத்தை மரத்தனோட உறவையை வந்து அவளால துண்டிக்கவே முடியாது. உண்மையான மரத்தின் வந்து இந்த பிம்பமான இந்த மரம் என்னன்னா, ஒரு ஆன்மீக உலகில் எல்லாமே இருக்கிறா. ஆனா அருவவாதிகள் வந்து ஜடமரத்தின் மூலம் வேறாக பிரம்மனை தான் எடுத்துக்கொள்கிறார். ஆனா அந்த வந்து அந்த வேரில் இருக்கிற வந்து பிரகிருதி புருஷர் 3 குணங்கள் இருக்கு. அப்புறம் பஞ்சமகாபூதங்கள் இருக்கா. அதே மாதிரி 10 புலன்கள் இருக்கு. அதே மாதிரி மொத்த ஜட ஒழுகளையும் அவர்களுடைய 24 மூலக்கூறுகளாக பிரிக்கப்படுகின்றன. அதே மாதிரி எல்லாமே தோற்றங்களை வந்து பிரம்மனோட மையமாகதான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த ஜட உலகம் வந்து எவ்வளவு 180 டிகிரிகள் கொண்டு தோற்றம் தான் இது. அதே மாதிரி 180 கோணங்கள் தான் ஆன்மீக உலகம் கூட. இந்த மாதிரி ஜல உலகில் வந்து ஒரு பிம்பம் மாதிரிதான். உங்களை வேறு ஆன்மீக உலகளும் இருக்கணும். ஆனா அங்க வந்து அது வந்து உண்மையானவே கிடையாது. இந்த ஜட உலகம் வந்து எல்லாமே பொய்யானது. ஆன்மீக உலகம் தான் உண்மையானது. வந்து அதனால நம்ம வந்து பரமபுருஷர் தான் நம்மளோட சாட்சாத் முழுமுதற் கடவுள். இது நம்மளுக்கு ஏற்கனவே தீவிரமாக நம்ம நன்னா எதிர்க்கப்பட்டிருக்குது. இது வந்து இந்த தோற்றம் வந்து போதுமானது. அதனால அது வந்து தற்காலிகள் கூட கிடையாது. பிம்பம் அதே மாதிரி தற்காலிகம் வேணுமாது. இந்த பிம்பம் பின்னால் நம்ம போகாம அதே மாதிரி நம்ம வந்து அடிப்படையா வந்து இந்த நம்ம எப்படி எது நித்தியமானது எது டெம்பரரி அதே மாதிரி யோசிச்சு அந்த உண்மையான மரத்தின் வந்து எது பௌதிகம் எது பிம்பம் தான் அதை வெட்டிடணும். அதை வெட்டிட்டு யாரு வேதங்களை அறிஞ்சிருக்காளோ அது வந்து அந்த ஜட ஒழுகுல யாருக்கு பற்றுதலை எப்படி துண்டிப்பது என்பது அவள் தெரிஞ்சிருக்கிறது. அவளுக்கு நிச்சயமா அது தெரியும். அதனால ஒருத்த வந்து எதிர்முறைய வந்து வழிமுறை வந்து யாரு அது அறிந்தா கூட அவ உண்மையாக யாருக்கு வேதங்கள் தெரியறதோ யாரு வேதங்களோட சடங்கு தெரிஞ்சுவாளா இருக்காளோ இந்த மாதிரி மரத்தின் வந்து ஒரு பச்சை இலைகளை எப்படியுமே கவர் பட்டுகிறார் அவர். ஆனா உண்மையில் வந்து அது வந்து வேதங்களை குறிக்கோள் அவளுக்கு சரியாக அவளுக்கு தெரியாது. அதனாலதான் இந்த முழுமுதற் கடவுள் வந்து வேதங்களின் நோக்கம் என்னன்னா அந்த பிம்பம் என்ற இந்த மரத்தை வெட்டி நம்ம எப்படி உலகத்தை உண்மை மரத்தை நம்ம உருவாக்க முடியும்னு அதே மாதிரி நம்ம யோசிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெட்டிடலாமா மாதாஜி? அடுத்து படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து படி. ஹரே கிருஷ்ணா. அதசோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய ஷாகா குணப்ரவருத்தா விஷய பிரவாலா அதர்ச அனுசந்ததானி கர்மானுபந்தினி மனுஷ்ய லோகே. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் பலப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்கள் ஆகும். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. இந்த மரத்தின் கிளைகள் இருக்கு பாருங்க, ஜட இயற்கையினால முக்குணங்களாக அது வளர்த்தப்பட்டு மேல் நோக்கி கீழ் நோக்கி ஸ்ப்ரெட் ஆகுது. அதனால நம்ம வந்து இந்த சப் பிரான்சஸ் என்னன்னா ஒரு புலனின்ப விஷயங்கள் உண்டு. இந்த மரத்திலோட வந்து கீழே போக்கு எல்லாம் வேர்கள் பல நோக்கு செயல்கள் எல்லாம் பந்தப்பட்டுள்ளன. இத வந்து நம்ம வந்து இங்க இந்த அரச மரத்தை பத்தி நம்மளுக்கு இன்னும் வர்ணனை இன்னும் நம்மளுக்கு இதுல இருந்து விவரமாக நம்மளுக்கு இதை சொல்றாரு. வந்து அந்த கிளைகள் எப்படின்னா எல்லா திக்குகளுக்கும் போகும்.
கீழ்பதி பகுதிகள் மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்க்கள், பூனைகள் என்ற ஜீவாத்மாக்கள் எல்லாமே தோன்றங்கள் இருக்கின்றன. இந்த கிளைகள் என்னன்னா கீழ்ப்பகுதியில இவாள நிலை பெற்றிருக்கிறார். மேற்பகுதியிலயோ தேவர்கள், கந்தர்கள் போன்ற உயர்நிலை ஜீவன்கள் உள்ளனர். அது மரம் நீரால் தான் நம்மளுக்கு அதுக்கு உணவு இல்லையா, வனப்படுத்துவது போல இந்த மரம் ஜட இயற்கை முக்குணங்களாக நம்ம சூழ்ந்து இருக்கிறது. அதனால ஒரு நிலப்பகுதி முகம் பசுமையாக இருந்தால் கூட வேறு பத்தி எப்படி சப்போஸ் நம்ம தண்ணி இருந்து வறண்டு இருந்தா வச்சுக்கோங்க, நம்ம அதை பாக்குறோம். அதே மாதிரி எத்தகைய குணம் எப்போ அந்த அளவில் இருக்கோ அதே அடிப்படையில் நம்ம பல நம்மளுக்கு சப்ரான்சஸ் அதுலேருந்து வருது. மரத்தினோட உபகலைகள் புலனிக பின்ஷமாக நம்ம இதுல கம்பேர் பண்றோம். அதனால இயற்கையின் நிறைய குணங்கள் இருக்கு. ஆனா நம்ம அந்த புலன்களை வளர்த்து கொள்கிறோம். அதனால இந்த புலன்களாக என்ன ஆகுது, நம்ம பல தரப்பட்ட புலனின்ப விஷயங்களை அனுபவிக்கிறோம். கிளைகள் நுனியில் காது, மூக்கு, கண்ணு முதலிய புலன்கள் உள்ளன. அதே மாதிரி புலனின்ப விஷயங்களும் அனுபவித்தல் பற்றுதல் கொண்டுள்ளன. சப்தம், உருவம், தொடு உணர்வு முதலிய புலனிச்ச விஷயங்கள் உபக்கிளைகளை உபயோகர்கள் ஒவ்வொரு வாட்டி கம்பேர் பண்றா பாருங்க. ஒரு இதுல எங்கெங்க இந்த புலன்கள்ல எங்கெங்க இருக்குன்னு. கிளைகள் நூலில் என்ன இருக்கு, காது, மூக்கு, கண் முதலிய புலன்கள் இருக்கு. அதே மாதிரி பல புலனின் விஷயங்களை அனுபவிக்கிறாள் யாரு, பற்றுதல் இருக்கு. அதே மாதிரி சப்தம், உருவம், தொடு உணர்வு எல்லாமே பல விஷயங்கள் சப் பிரான்சஸ். அதோட வேர்கள் நிறைய இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் வெறுப்பு எல்லாத்தையுமே குறிக்கிறது. அதே மாதிரி பாவ புண்ணியங்கள் நாட்டங்கள் எல்லா திசைகளிலிருந்தும் பரவி இருக்கிறது. அதே மாதிரி ஒப்பவேர்களிலிருந்து வளர்வதால் நம்ம கருதப்படுகிறோம். மூல வேறு என்னன்னா பிரம்மலோகத்திலும் மற்ற வேர்களும் லோகத்தில் உள்ள மூலவேர் எங்க இருக்கு, பிரம்மலோகத்தில் இருக்கு. அதே மாதிரி புண்ணிய செயல்கள் யாரு பலன்களை உயிர் லோகங்களிலிருந்து அனுபவிச்ச அப்புறம் இந்த பூவலகத்துக்கு இருந்து திருப்பியும் தனது கர்மத்தினால் நம்ம பல நோக்கு செயல்களால பண்றதுனால புதிப்பட்டு நம்ம அந்த மாநில இந்த உலகை எல்லாருமே திருப்பி இந்த இது வந்துட்டு இருக்கோம். அதனால நம்ம எப்படி ஆன்மீக உலகு போனோம், எப்படி நம்ம இது பண்ணணும், அது மாதிரி யோசிச்சுட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம இது பண்ணணும். இந்த டைம் என்ன மாதாஜி, 4 மணி ஆயிடுச்சு இல்ல மாதாஜி? 4:05 ஆயிடுச்சு இல்லையா? ஆயிடுச்சு மாதாஜி. ஆயிடுச்சு. நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணலாமா? இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுப்போமா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. யாருக்கு ஏதாவது டவுட்ஸ் உண்டா? இல்ல மாதாஜி. இல்ல மாதாஜி. எஸ் மாதாஜி. யாருக்கா ஒரு டவுட்ஸ் இல்ல? இப்ப முடிச்சிடலாமா நம்ம கிளாஸ்? முடிக்கலாம் மாதாஜி. எண்டிங் பிரேயர் ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எல்லாம் நல்லா புரிஞ்சது இல்லையா மாதாஜி? ஒன்னும் டவுட்ஸ் இல்ல மாதாஜி? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள வந்தாலே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் இவ்வளவு பொறுமையோட எல்லாரும் கேட்கிறேன். அதோட அது ஜாஸ்தி சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி கஷ்டப்பட்டு எல்லாம் நம்மளோட திருப்பி ஃபேமிலி மாதிரி எல்லாம் கட்சி மட்டும் நம்ம இதுலயே இருந்தாலும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எண்டிங் பிரேயர் சொல்லுங்க. எண்டிங் பிரேயர். பாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்தே ஏவ ச படித்தான पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा।
श्री भक्ति वेदांत स्वामी की जय, श्री प्रभुपादा की जय, கைலாஷ் தாக்கூர் की जय. அப்புறம் என்ன மாதாஜி, நான் 2-3 பாக்கி இருக்கேன், சொல்லுங்க மாதாஜி. அதுல அநேக கோடி பக்த all participants. All glories to all glories to the devotees. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் பணிவான வணக்கங்கள். தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. நாளைக்கு நம்மளாம் சந்திக்கலாம் மாதாஜி, நாளைக்கு சந்திக்கலாம் நம்ம இதே டைம். நான் என் பண்ணிக்கிறேன் மாதாஜி.